ஹாய் மை டியர் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஹானா கார்னர் 2. இன்றைக்கி வந்து 2 சாண்டு நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்ல, மேஜிக் சாண்டு அண்ட் வந்து ஃப்ளஃபி சாண்ட் ரெண்டுமே. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஃப்ளஃபி சாண்ட் வச்சு ஏதாவது ஒன்று கிராஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் எனக்கு கிராஃப்ட் ஐடியா வரல, இந்த மாதிரி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மேஜிக் சாண்டில் இதை வச்சு மேஜிக் சாண்டையும் ஃப்ளஃபி சாண்டையும் வச்சு ஒரு வீடு கட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு மேஜிக் சாண்டில் ஒரு பெரிய மேடை மாதிரி கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிற மாதிரி போட்டுட்டேன். அதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ், வீட்டோட ஃபவுண்டேஷன். அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி போடலான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மூடியை வந்து மோல்டாக வச்சுட்டு நான் இந்த மாதிரி போட்டேன். அப்புறம் ஃப்ளஃபி சாண்ட் எடுத்துகிட்டு இந்த நம்மக்கிட்ட வந்து ஐஸ் க்யூப்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ட்ரே இருக்குல்ல, ஐஸ் க்யூப் ட்ரே இருக்குல்ல, அதில் வந்து இந்த ஃப்ளஃபி சாண்டெல்லாம் போட்டுட்டு அதில் வச்சு நல்லா கம்ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, அப்படி சின்ன சின்ன பிளாக்ஸ் மாதிரி செங்கல் மாதிரி வந்துடும். அதை வச்சு வீடு கட்டலான்னு சொல்லிட்டு அதை வச்சு நிறைய மோல்டு வந்து அதை மோல்டை யூஸ் பண்ணி நிறைய பிரிக்ஸ் வந்து செஞ்சுட்டேன். இது வந்து மேஜிக் சாண்ட் மாதிரி எடுத்தால் உடையாது, அதனால் அது ஒரு ப்ளஸ் இல்லை. அதனால் நிறையா செஞ்சு அதில் போட்டு போட்டு செஞ்சு நிறையா செங்கல் மாதிரி நிறைய எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வச்சு ஒரு வீட்டோட காம்பவுண்ட் மாதிரி அசம்பிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதோ பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து சரியாக செட் ஆகாமல் மாற்றி மாற்றி எதோ பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி காம்பவுண்ட் வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு சைடில் வந்து கொஞ்சம் இடம் இருக்க மாதிரி, ஒரு சைடில் வந்து காம்பவுண்டை வந்து ரெண்டாக பிரித்த மாதிரியெல்லாம் பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அந்த நடுவில் ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருந்ததை எடுத்துகிட்டு ஒரு சைட் காம்பவுண்ட் வந்து நம்ம வந்து அந்த மேஜிக் சாண்டே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு சின்ன டானிக் பாட்டிலோட மூடி இருக்கும்ல, அந்த மூடியில் வச்சு நான் சின்ன சின்ன பிளாக்ஸ் மாதிரி வைக்கிறேன். இது ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும், இல்லாட்டி உடஞ்சி போயிடும். அதுக்கு மேலே இன்னொரு லைன் செங்கல் மாதிரி கீழே ஒரு லைன் வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு லைனும் நான் வைக்கிறேன். செகண்ட் லைன் வைக்கும்போது தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். பார்த்து மெதுவாக வைக்கணும். கையில் போட்டுட்டு அப்புறம் எடுத்து மெதுவாக அதை வந்து வச்சிங்கன்னா தான் சரியாக இருக்கும். இது வந்து நீங்கள் எங்கே தூக்கி போட்டாலும் ஃப்ளஃபி சாண்டோட பிளாக்ஸ் இருக்குல்ல, அது எங்கே தூக்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதை வந்து மேஜிக் சாண்டை லைட்டாக தொட்டிங்கனாவே உடஞ்சிரும். அதனால் 2 லைன் போதும்னு அப்படி நிறுத்திட்டேன். ஓகே, அடுத்து வந்து வீடு கட்டுறது முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து க்ளே சாண்ட் இருந்துச்சு அப்படின்னா வீடு கட்டலாம். நெக்ஸ்ட் டைம் வாங்கிட்டு நான் உங்களுக்கு அது வீடு வந்து கட்டி காமிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி ரெடிமேடாக வந்து என்கிட்ட ஒரு பிகி பேங்க் இருந்துச்சு, அதை தூக்கி வீடு மாறுறதுனால வச்சுட்டேன். ஸோ வீட்டுக்கு முன்னாடி இந்த அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ஷீலெல்லாம் இருக்கும்ல, ஸ்டார் ஃபிஷ்ஷு, ஸ்டாரு அந்த மாதிரி, அதெல்லாம் வந்து வீட்டுக்கு காம்பவுண்ட் முன்னாடி இருக்கிற மாதிரி சும்மா ஏதோ ஒன்று விளையாடணும்ல, அதுக்காக இந்த மாதிரி மோல்டு தான் இருந்துச்சு, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சைடில் பார்ட்டிஷன் பண்ணியிருக்கேன்ல ஃப்ளஃபி சாண்டை வச்சு, அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்கோம். அது வந்து ஆக்சுவலி ஸ்விம்மிங் பூல், அதை தான் நான் இவ்வளோ நேரம் சர்ப்ரைஸாக வச்சுட்டு இருந்தேன். அந்த ஸ்விம்மிங் பூலில் தண்ணி வேணும்ல, அந்த தண்ணிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஸ்லைமு, அந்த மட் ஸ்லைம் வந்து தண்ணியோட அந்த ஸ்விம்மிங் பூல்லலாம் ஒரு ப்ளூ கலர் டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் வாட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்லைம் இருந்தனால அந்த ஸ்லைமை தூக்கி அந்த பக்கம் ஃப்ளஃபி சாண்ட் பார்ட்டிஷன் போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துல போடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து அந்த இடத்துல போடுறோம். அப்படி போடும்போது என்ன ஆகும்னா, வீட்டுக்கு முன்னாடி ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ பூலில் வந்து அந்த ஸ்டார் ஃபிஷ்ஷு, நார்மல் ஃபிஷ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வெளியே வந்து ரெஸ்ட் எடுக்குது, திருப்பி தண்ணிக்குள்ளே போயிடும். வெளியே வந்து எப்படி ரெஸ்ட் எடுக்குதுன்னெலாம் கேட்கக்கூடாது. அது காம்பவுண்டில் நிறைய இடம் இருக்குது, அதனால் வந்து விளையாடிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ வந்து வாட்ரு மாதிரி அந்த இடத்த வந்து செட் பண்ணிட்டேன். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஃப்ளஃபி சாண்டை வச்சு நான் ஏதாவது கிராஃப்ட் பண்ணலான்னு நினச்சேன். எனக்கு கிராஃப்ட் ஐடியா வராதனால நான் வந்துட்டு இந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி அதில் வந்து ஒரு செடியும் வைக்கிறேன். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே வந்து செடி இருக்க மாதிரி இருக்கும். வீட்டு காம்பவுண்டில் வந்து செடி போட்ட மாதிரி இருக்கும். அண்ட் வந்து நிறைய இடம் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த குட்டி விளையாட்டு ஐடியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து விளையாடும்போது ஃபன்னியாக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் க்ளே சாண்டில் கண்டிப்பாக வீடு கட்டலாம். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம க்ளே சாண்ட் வாங்கி பெரிய பெரிய வீடாக கட்டலாம். அதுலேயே ஸ்விம்மிங் பூல் இதெல்லாம் நிறைய ஐடியா இருக்குது, அதையும் பண்ணலாம். என்கிட்ட இப்போதைக்கு மேஜிக் சாண்டும் ஃப்ளஃபி சாண்ட் இருக்கனால இதை தான் பண்ண முடிஞ்சுது. நான் பிளான் பண்ணது வேறு, பட் அவுட்புட் வந்து வேறு. ஓகே, இப்போ விளையாடி முடிச்சாச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். எடுக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் அந்த க்ளே கூட ஸ்லைமும் ஒட்டிக்கிச்சு. ஃப்ளஃபி சாண்டு கூட மட் ஸ்லைம் ஒட்டிக்கிச்சு. அதனால் சரி ஒரு மிக்சிங் வந்து பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிங்க் மேஜிக் சாண்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு, ஃப்ளஃபி சாண்டு கூட கொஞ்சம் மட் ஸ்லைமை கொஞ்சமாக எடுத்துகிட்டு நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி சகானா விளாடணும் அப்படின்னு நினச்சா, அதனால் கொஞ்சம் மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எது கூடலாம் வந்து சாண்டு கூட மிக்ஸ் ஆச்சோ, ஸ்லைம் மிக்ஸ் ஆச்சோ அந்த பீஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் எடுத்து பேக் பண்ணியாச்சு. நம்ம வேறு ஏதாவது கிராஃப்ட்க்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ பேலன்ஸ் ஒட்டினது கூடலாம் எடுத்து ஸ்லைமை போட்டு கலந்தா ஒரு ரியாக்ஷனுமே இல்லை.
அது வந்து எப்படி இருக்குமோ அதே மாரி தான் இருந்துச்சு. ஸ்லைமை மிக்ஸ் பண்ணாலும் அது ஆல்ரெடி வந்து கிழிஞ்சு போன துணி மாரி தானே இருந்துச்சு. அதே மாரி தான் இருந்தது. அப்படி இந்த சப்பாத்தி மாவ பாதி பெசஞ்சுட்டு சரியா பெசையாம இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி தான் இருந்துச்சு. ஓகே. இந்த மிக்ஸிங்கும் சரி, இந்த கிராஃப்ட் ஐடியா, இந்த கேமும் சரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஸ்லைம் அண்ட் சாண்ட் வச்சு வேறு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய் பாய்.